இன்னைக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு யூனிக்கான கிட் தாங்க நாம கொண்டு வந்திருக்கிறோம். ஹேர் பேண்ட் மேக் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற ப்ராடக்ட் எல்லாமே சேர்த்து ஒரு கிட்டாக இன்றைக்கி நாம் இன்ட்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா அட்டாச்சு 20 பீசஸ், பேண்ட் 20 பீசஸ், அப்புறம் வந்து MDF போர்ட் 20 பீசஸ் கொடுத்துருக்கோம். இந்த மூணுமே நீங்கள் ஈச் 20 பீசஸ் மார்க்கெட்டில் பர்ச்சேஸ் பண்ணணும்னா 120 ருபீஸ்க்கு மேலே சார்ஜ் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம இந்த ஃபுல் கிட்டுமே சேர்த்து ஜஸ்ட் 199 ருபீஸ்க்கு கொடுக்குறோங்க. இதில் வரக்கூடிய ப்ராடக்ட் எல்லாமே யூஸ் பண்ணி எப்படி ஒரு யூனிக்கான ஹேர் பேண்ட் மேக் பண்ணுறது சொல்லிட்டு டெமோ வீடியோ கூட இதோட சேர்த்து ஆட் பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி நீங்கள் உங்களோட க்ரியேட்டிவ் ஐடியாவுக்கு ஏற்ற மாதிரி யூனிக்காக நீங்கள் ஹேர் பேண்ட் மேக் பண்ணி சேல் பண்ணிக்கலாம். ஹவுஸ் ஒய்ஃப்க்குலாம் இது இந்த மாதிரி கிட் வந்து ஒரு பிஸ்னஸ் பர்பஸ்க்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் இருக்கும். நம்ம அந்த மாதிரி தான் செலக்டிவ் கிட்டாக தான் நம்ம மேக் பண்ணிகிட்ருக்கிறோம். நம்ம கிட்டில் அப்டேட் பண்ணுற ப்ராடக்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு மோஸ்ட்லி சீக்கிரமாகவே சோல்ட் அவுட் ஆகிடும். ஸோ நீங்கள் ஒன்ஸ் வீடியோ பார்க்குறப்பவே இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் மென்ஷன்